friends, welcome to Food Recipes. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்த்தலாமா? நான் வந்து 1 கப் பாஸ்மதி ரைஸ் இந்த மாதிரி குக் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு அப்புறம் 1/4 கப் பன்னீர் எடுத்துர்க்கேன். இது பாத்தீங்கன்னா வெங்காயம். நான் வந்து 2 டைப் ஆஃப் வெங்காயம் எடுத்துர்க்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன்ல கீழ இருக்குள்ள அந்த குட்டி வெங்காயம் அதுவும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா கோஸ், கேரட், பீன்ஸ், பூண்டு 2 பல் இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். பட்டர், முந்திரி. அதுக்கு அப்புறம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா பெப்பர் இந்த மாதிரி இடிச்சு வச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு, அப்புறம் சில்லி சாஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து பெப்பரும் போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் போல இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பன்னீரில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம இந்த பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ இது ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நான் இதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், மெல்ட் ஆனதும் ஆனியன், garlic, spring onion, இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கேஷ்யூ நட் போட்டுக்கலாம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, கோஸ், இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணால் போதும். வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பாஸ்மதி ரைஸ்
பொறுமையாக அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எம்மியான டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.